Good morning students. In last class we learnt about the temperature coefficient of resistance and then resistivity depend panni semiconductors la current values eppadi change aagum conductors la current value eppadi change aagum nu paathom. So resistivity increase aachina conductors la current increase aagum, resistivity increase aachina semiconductors la current decrease aagum abindradha nam paathom, okay la. So adu base panna problem enna nam paakaporom. Today example sum 2.13 and then 2.14 idha patti paakapittu adutha energy and power and electrical circuits na paathiruvom, right. So example sum 2.13 paapo. If the resistance of coil is 3 ohm at 20 degrees Celsius and alpha is the temperature coefficient of resistance, so that is 0.004 per degree Celsius, okay. Then determine its resistance at 100 degree Celsius. Solution paathom dinna given eduthala namakku solution paakka mudiyum. Given vandu 20 degree Celsius la kuduthirukanga. So 20 degree Celsius means T naught nu nam eduthukalam. T naught is equal to 20 degree Celsius and the timing la resistance R naught is equal to 3 ohm and the temperature 100 degree Celsius and then timing la nammude alpha oda value irukanga. Ipo nammala find out panna solirukadhu RT, okay la. In the sum vandu pathinga romba important sum, last year vandu public la ketirukanga. So appo indha formula na solirken thirumba thirumba solren, indha formula va base panni namakku sums vandu eppadiya andalum or 1 mark la 2 mark 3 marks la kandipa indha sum namakku varum. So RT is equal to R naught into 1 plus alpha T minus T naught. So indha formula va nalla bygat panni vechukonga, okay la. So RT, T ingiradhu namakku enna 100. So R 100 is equal to R naught oda value 3 substitute pannuvom, 1 plus 0.004 alpha into T minus T naught. T vandu evlo irukku 100, T naught 20. So 100 minus 20 80, okay la. So 80 um 0.04 ayum nama multiply pannom appadina 0.32 and then addition panna 1.32 and finally idha multiply pannumbodhu 3.96 kandipa result la ohms nu unit illama nam ezhuda koodadhu. So R 100 is equal to result 3.96 ohm, okay la. Indha sum idhe maadhiri rendu sum kekkalam, okay la. Eppadi kepaanga appadina indha temperature la indha ohm irukudhu, innoru temperature la ivlo ohms irukku, appo temperature coefficient of resistance value odaye kekkalam. So nammaloya algebraic sum nama paapom illaya maths la, andha maadhiri kuduthu relate pannittu nammaloya alpha temperature coefficient of resistance oda value enna nu kekkalam. So adhiyum paathukonga, right la. Next sum paathom appdin sonna, next sum vandu example 2.14. resistance of a material at 10 degree Celsius and 40 degree Celsius are 45 ohm and 85 ohm respectively. Find its, ipo sonna last la solli mudicha adhe sum inga irukku, find its temperature coefficient of resistance. Appo T naught vandu 10 degree Celsius and T is equal to 40 degree Celsius. T naught timing la resistance oda value 45 ohm and T 40, adha 40 la R is equal to 85 ohm. இந்த டைமிங்ல நம்ம கேட்டிருக்கிறது ஆல்பா வேல்யூ கேட்டிருக்காங்க. சோ ஆல்பா = 1/r நாட் டெல் r / ∆t, டெல் r / ∆t. சோ 1/r நாட், r நாட்டோட வேல்யூ வந்து 45 சப்ஸ்டிட் பண்ணுங்க and டெல் r வந்து 85, r நாட் வந்து 45. தட் மீன்ஸ் வந்து இது என்ன அப்படினு சொன்னா நம்மளுடைய ஃபார்முலா rt = r நாட் into 1 plus alpha t minus t naught. இது நம்மளுடைய ஃபார்முலா. இத एक्सप्लेन பண்ணோம் அப்படினா rt equal to r naught plus r naught alpha t minus t naught இல்லையா. இதுல இருந்துட்டு இப்ப என்ன பண்ணப் போறோம், r naught இங்க எடுத்து வந்தோம் அப்படினா லெஃப்ட் சைடுல இருந்து ரைட் சைடுக்கு எடுத்து வந்தோம், இல்ல ரைட் சைடுல இருந்து லெஃப்ட் சைடு மாத்துறோம்னா rt minus r naught is equal to r naught into alpha t minus t naught, ஓகேங்களா. இதுல இந்த alpha is equal to நம்ம எடுத்துட்டு வரோம் அப்படினா rt minus r naught divided by r naught into t minus t naught. சோ இந்த rt minus r naught நம்ம del r னு எடுத்துட்டோம், t minus t naught del t னு எடுத்துக்கோங்க, அவ்வளவுதான். தட்ஸ் ஆல். சோ அப்ப alpha is equal to 1 r naught ஓட வேல்யூ 45, 85 minus 45. சோ del r அப்படிங்கறது rt minus r naught.
so rt ingiradhu 85 r0 ingiradhu 45 minus paniduvom and r0 oda value inga substitute paniyaachi t minus t0 ingiradhu 40 minus 10 okay ingla so 1 by 45 into 40 by 30 so nama 5 tables vachu nama cancel pannom appdin sonna 9 5s are 45 8 5s are 40 அடுத்தது 4 டேபிள்ல பண்ண முடியுமான்னு பாருங்க அடுத்து இது சோ இதெல்லாம் மல்டிப்ளை பண்ணோம் அப்படினா ஆல்பா 0.0296 per டிகிரி செல்சியஸ் टेंपरेचर கோஎஃபிஷியன்ட் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் உடைய யூனிட் வந்து per டிகிரி செல்சியஸ் சோ ஆல்பா 0.0296 per டிகிரி செல்சியஸ் ஓகேங்களா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நம்ம பார்த்தோம் அப்படினு சொன்னா நெக்ஸ்ட் வி மூவ் ஆன் எனர்ஜி அண்ட் பவர் இன் எலக்ட்ரிக்கல் சர்க்யூட்ஸ் இப்போ நம்ம ஒரு பேட்டரிய और सर्क्यूट कनेक्ट पड़ो और कंडक्टर वाटरी कनेक्ट पड़ो अब अब कंडक्टर करंट एस्टाब्लिश आगे एनर्जी अंड पवर एनर्जी पवर और एलक्ट्रिकल सर्क्यूट एपी कैलकुलेट पड़पोन नम पाकटी इज कनेक्टेड द एंड्स ऑफ द कंडक्टर ए करंट इज एस्टाब्लिश அப்போ அந்த பேட்டரி என்ன பண்ணுனோம்னா ட்ரான்ஸ்போர்ட்டிங் எனர்ஜி டு தி டிவைஸ் which is connected in the circuit அந்த சர்க்யூட்ட நம்ம கனெக்ட் பண்ணிருக்கோம் அப்படினா அப்ப என்ன பண்ணோம் அந்த பேட்டரி வந்து கரண்ட எஸ்டாப்லிஷ் பண்ணி எனர்ஜியை அந்த சர்க்யூட் வழியா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணு ஓகேங்களா சோ இப்போ நம்ம ஒரு சர்க்யூட் கன்சிடர் பண்ணோம் கன்சிடர் a circuit in which a battery of voltage V is connected to the resistors resistor கூட கனெக்ட் பண்ணிருக்கோம் இந்த மாதிரி இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படினா இப்ப பேட்டரி கனெக்ட் பண்ணிருக்கோம்ல கண்டிப்பா இங்க இருந்து சார்जेस மூவ் ஆகும் இல்லையா சோ அந்த சார்जेस வந்து எவ்வளவுனா when assume that a positive charge of dq moves from a to b through the battery and moves from c to d through the resistor and back to a point a ஓகேங்களா dqங்கற சார்ஜ் வந்து இப்ப a to b போயிடு again c to d வந்து திரும்பவும் a க்கு வரும் அப்ப அந்த சார்ஜ் வந்து மூவ் ஆகும்போது கண்டிப்பா எலக்ட்ரிக்கல் பொட்டன்ஷியல் எனர்ஜி வந்து என்ன ஆகும் அப்படினா பேட்டரியில எலக்ட்ரிக்கல் பொட்டன்ஷியல் எனர்ஜி இன்கிரீஸ் ஆகும் தி சேம் டைம் தி சேம் அமௌண்ட் ஆஃப் கெமிக்கல் பொட்டன்ஷியல் எனர்ஜி என்ன ஆக ஆரம்பிச்சிரும் டிகிரீஸ் ஆகும் when the charge moves from when the charge moves from point a to b it gains potential energy dq vdq sorry du equal to vdq and the chemical potential energy of the battery decreases by the same amount so nama endha alavukku vandu electrical potential energy and the battery vandu gain pandru charge move aagumbodhu the battery vandu evlo amount of energy electric potential energy gain பண்ணதோ the same amount of chemical potential energy ஆகும் decrease ஆகும் when this charge dq passes through resistor it loses the potential energy முன்னாடி சொன்னதுதான் so when this charge dq passes through the resistor battery வழியா போகும்போது potential energy அது gain பண்ணுது அதே resistor வழியா போகும்போது dq charge போகும்போது potential energy அங்க loss ஆகும் reason due to collision with atoms in the resistor due to collision with atoms in the resistor and again reaches the point a அந்தரமோ நம்ம aங்கற பாயிண்ட்க்கு போவோம் ஓகேங்களா இப்ப நம்ம என்ன சொன்னோம் இங்க இருந்துட்டு dqங்கற charge வந்து battery வழியா travel ஆகும் when a charge dq passes through the battery the point a to b and passes through the c to d and again reach the a இப்போ பேட்டரி வழியா டிராவல் ஆகும்போது இங்க என்ன ஆகும் அப்படினா எலக்ட்ரிக்கல் பொட்டன்ஷியல் எனர்ஜி கெயின் ஆகும் அண்ட் தி சேம் அமௌண்ட் ஆஃப் கெமிக்கல் பொட்டன்ஷியல் எனர்ஜி லாஸ் ஆகும் அதே ரெசிஸ்டருக்கு வரும்பொழுது இங்க என்ன ஆகும் அப்படினு சொன்னா எலக்ட்ரிக்கல் பொட்டன்ஷியல் எனர்ஜி லாஸ் ஆகும் ரீசன் என்னன்னா கொலிஷன் ஆஃப் ஆட்டம்ஸ் வித் தி ரெசிஸ்டர்ஸ் ரெசிஸ்டர்ல ஆட்டம்ஸ் என்ன ஆகும் கொலிஷன் ஆகும் அதனால அண்ட் அகைன் ரீச்சஸ் தி பாயிண்ட் ஏ ரைட் This process occurs continuously till the battery is connected in the circuit. The rate at which the charge loses its electrical potential energy in the resistor can be calculated. அப்போ இது கண்டினியூஸா எது வரைக்கும் பேட்டரி கனெக்ட் ஆகற வரைக்கும் இருந்துட்டே இருக்கும். The rate at which the losses, the rate at which the charge loses its electrical potential energy in the resistor can be calculated. அப்ப என்ன பண்ணலாம்னா எவ்வளவு அமௌண்ட் ஆஃப் சார்ஜ் வந்து லாஸ் ஆகுது அப்படின்றத எவ்வளவு டைமிங்ல ஒரு பர்టిక్యులர் டைமிங்ல எவ்வளவு அமௌண்ட் ஆஃப் சார்जेस வந்து லாஸஸ் ஆகுது அப்படிங்கறத நம்ம எலக்ட்ரிக்கல் பொட்டன்ஷியல் எனர்ஜி இன் தி ரெசிஸ்டர் அப்படி நம்ம கால்குலேட் பண்ண போறோம். சோ அதாவது
ஒரு பர்టిక్యులர் டைமிங்ல ரெசிஸ்டர்ஸ்ல இருக்க வந்து சார்जेस வந்து எவ்வளவு அங்க வழியா லாஸஸ் ஆகுதோ அது வந்து அதனுடைய எலக்ட்ரிக்கல் பொட்டன்ஷியல் எனர்ஜி அப்படிங்கறத நம்ம சொல்லிட்டு நம்ம அதல இருந்து கால்குலேட் பண்ணப் போறோம். தி எலக்ட்ரிக்கல் பவர் இஸ் தி ரேட் அட் which தி எலக்ட்ரிக்கல் பொட்டன்ஷியல் எனர்ஜி இஸ் டெலிவர்ட். புக்ல இது கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிருக்காங்க, தப்பா இருக்கு, பிரிண்ட் ஆயிருக்கு, பாத்துக்கோங்க. தி எலக்ட்ரிக்கல் பவர் P இஸ் தி ரேட் electrical power P is the rate at which is the rate at which the electrical potential energy is delivered, that is P is equal to du by dt. So du ngadha nam already kandupidichu vechukom, du is equal to vdq, vdq. So vdq inga irukum, vdq by dt, that is that will be equal to v into dq by dt, v into dq by dt. dq by dt ங்கிறது என்ன அப்படினா கரண்ட் வந்து p is equal to dq by dt, that is current is defined as the rate at which the rate of charge passing through the conductor. அததான் நம்ம என்ன சொல்றோம்னா எலக்ட்ரிக் கரண்ட் னு சொல்றோம். சோ அப்ப I is equal to dq by dt, I is equal to dq by dt. So the equation, the above equation can be rewritten as p is equal to v into I. This is the expression for power. This is the expression for power delivered by the battery to any electrical circuit. So, in the electrical circuit, adhila power delivered agadhu evlo nu P is equal to VI. Idha nama eduthana namakku therinjum. Okay, ingla. Where I is the current passing through it and the V is called the potential difference across it. ஒரு ரெசிஸ்டன்ஸ் வழியா எவ்வளவு அமௌண்ட் ஆஃப் பவர் இருக்கு, ஒரு சர்க்கியூட் வழியா எவ்வளவு போயிட்டு இருக்கு அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய கரண்டையும் வோல்டேஜ் பொட்டன்ஷியல் டிஃபரன்ஸையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போதும். தி எஸ்ஐ யூனிட் ஆஃப் எலக்ட்ரிக்கல் பவர் இஸ் வாட்? எஸ்ஐ யூனிட் ஆஃப் எலக்ட்ரிக்கல் பவர் இஸ் வாட்? கமர்ஷியலி த பல்ப்ஸ். இந்த பல்ப்ஸ்ல வந்து நமக்கு என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னு சொன்னா நம்ம பார்த்திருப்போம், நிறைய பல்ப் வந்து வீட்டுல ஹோம்ஸ்க்காக ஹவுசஸ்க்காக நம்ம நிறைய பல்ப்ஸ் எலக்ட்ரிக்கல் பல்ப்ஸ் வந்து வாங்குவோம். அந்த பல்ப்ஸ்ல வந்து இன்ன மாதிரியான சிம்பிள், இந்த மாதிரி லெட்டர்ஸ் வந்து பிரிண்ட் ஆயிருக்கும். சோ திஸ் இஸ் த எலக்ட்ரிக் பவர் அண்ட் திஸ் ஒன் இஸ் த வோல்டேஜ், எவ்வளவு வோல்டேஜ் இருக்கு. இப்போ யூஸ்வலா நம்ம சொல்றோம் அப்படின்னு சொன்னா இதுக்கு நிறைய இருக்கு. சப்போஸ் எலக்ட்ரிக்கல் பல்புல இந்த மாதிரி பிரிண்ட் ஆயிருக்கு அப்படின்னு வச்சுக்கோம். இந்த வோல்டேஜ் ரேட்டிங் வந்து எதை நமக்கு ரெஃபர் பண்ணும் அப்படின்னு சொன்னா, திஸ் வோல்டேஜ் ரேட்டிங் ரெஃபர்ஸ் த ஆர் சி. யூஸ்வலி திஸ் வோல்டேஜ் ரேட்டிங் ரெஃபர்ஸ் டு த ஏசி ஆர் எம் எஸ் வோல்டேஜ், தட் மீன்ஸ் ஏசி ரூட் மீன்ஸ் ஸ்கொயர் வோல்டேஜஸ். For given bulb, if the voltage drop across the bulb is greater than the voltage rating, the bulb will be fused. Actually, என்னா நம்ம பல்ப்ல பார்த்தோம் சொன்னான்னு சொன்னீங்களா, சோ 5 வாட் அண்ட் 220 வோல்டேஜ் அதுதான் அதனுடைய கெப்பாசிட்டி. எக்ஸாம்பிளுக்கு அந்த கெப்பாசிட்டியை விட ரைஸ் ஆகி நமக்கு வோல்டேஜஸ் வந்து நம்ம சப்ளை ஆகுது அப்படின்னு சொன்னா, தட் வோல்டேஜ் என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா தட் பல்ப் வில் பி ஃபியூஸ். அதாவது நம்ம கெப்பாசிட்டி இவ்வளவுதான் அந்த பல்புக்குன்னு சொல்லி பிரிஸ்கிரைப் பண்ணிருக்கும் பொழுது அதை வந்து அதுக்கு கிரேட்டரான வோல்டேஜஸ் வந்து உள்ள போகுது அப்படின்னு சொல்லும்போது அந்த பல்ப் என்ன ஆயிடும், ஃபியூஸ் ஆயிடும். ஓகேங்களா? Using ohms law, the power delivered to the resistance R is expressed in other form. Power ku vandha nama VI mattum da formula irukku nenaikka venda, VI illama innu formulas vandha other form of formulas irukku. Adu enna appdin pathinga, from ohms law la irundittu V is equal to IR, idanga nama V badala instead of V IR நம்ம சப்ஸ்டிட் பண்ணோம் அப்படின்னு சொன்னா P is equal to I square R அப்படிங்கிறது கிடைக்கும். ஓகேங்களா? சோ அதே ஃபார்முலால V is equal to IR இல்லையா, இதுல இருந்து I யோட வேல்யூ நம்ம கண்டுபிடிச்சோம்னா V by R நம்ம இங்க சப்ஸ்டிட் பண்ணோம்னா P is equal to V by R into V, therefore P is equal to V square by R. We have another form of value, another formula for power. ஓகேங்களா? சோ எலக்ட்ரிக்கல் பவர் வந்து சப்போஸ் இப்ப நம்ம வந்து இங்க என்ன பண்றோம், 2 times ஆஃப் கரண்ட் வந்து ப்ரொடியூஸ் பண்ணி நம்ம சென்ட் பண்றோம் அப்படின்னு சொன்னா கரண்ட் வந்து இப்ப டபுள் ஆகுது அப்படின்னு சொன்னா 2I அப்படின்னு மாறுதுன்னு வச்சுக்கோங்க. கரண்ட் வந்து இப்ப டபுள் ஆச்சுன்னா 2I அப்படின்னு மாத்தி நம்ம கொடுத்தோம் அப்படின்னா 2I square R னு மாறும். சோ வென் த கரண்ட் பாசிங் த்ரூ த கண்டக்டர் ஆர் எனி சர்க்கியூட் டபுள்டு, இப்ப இது டபுள் ஆச்சு அப்படின்னு சொன்னா 2I square என்னவா மாறும், 4I square R னு மாறும். சோ திஸ் இஸ் த ஒரிஜினல் I. அப்போ நம்ம கரண்ட் சாரி P பவர் என்ன ஆகுது, 4 times இன்க்ரீஸ் ஆகுது. I square R ங்கிறது P பவர். சோ வென் த கரண்ட் இஸ் டபுள்ட் த பவர் இஸ் 4 times இன்க்ரீஸ் ஆயிடும். பவர் வந்து
4 times increase ஆகும் இப்போ வந்து நம்ம total energy வந்து நம்ம எப்படி வந்து refer பண்ணுவோம் so the total energy used by any device is obtained by multiplying the power and the duration of time when it is on இப்ப ஒரு electrical equipment இல்ல home appliances இல்ல electrical instrument ஏதோ ஒன்னு வந்து ஆன் ஆயிருக்கு அப்படினா அப்ப அதுல எவ்வளவு எனர்ஜி வந்து கன்சூம் ஆயிருக்கு அப்படி நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படினு சொன்னா எனர்ஜி இஸ் ஈக்குவல் டு பவர் இன்டு டைம் இருந்தா நமக்கு தெரியும் சோ எனர்ஜியோட யூனிட் வந்து ஜூல்ஸ்ல ரெஃபர் பண்ணுவோம் சோ இன் பிராக்டிகல் எலக்ட்ரிக் இன் பிராக்டிஸ் எலக்ட்ரிக்கல் எனர்ஜி இஸ் மெஷர்ட் இன் கிலோவாட் அவர் சோ 1 கிலோவாட் அவர் இஸ் known as unit of electrical energy 1 kilowatt hour is known as unit of electrical energy so 1 kilowatt hour kilo is 1000 watt and that's it so kilo is 1000 so 1 kilowatt is equal to 1000 watt hour and hour vandu nama seconds ku nama convert pandrom appdin sonna 3600 seconds ku convert pannuvom so appa idellathai nama seithom appdin sonna namakku varadhu 3.6123456 சோ அப்ப நம்ம 3.6 into 10 power 6 ஜூல் அப்படிங்கிறது நமக்கு 1 கிலோவாட் அவருக்கு ஈக்குவலா கிடைக்கும் இந்த வேல்யூ வந்து 1 மார்க்ல கேட்பாங்க 1 கிலோவாட் அவர் இட் will be equal to 36 into 10 power 5 ஜூல் னு கொடுக்கலாம் அப்படி இல்லனா 3.6 into 10 power 6 ஜூல் னு கொடுக்கலாம் ஓகேங்களா थैंक यू ஸ்டூடண்ட்ஸ் இன்னைக்கு வந்து நாளைக்கு டெஸ்ட் எழுதுங்க என்ன டெஸ்ட் எழுதுறீங்க அப்படினு சொன்னா ஆல்ரெடி சொல்லிருக்கேன் ரெசிஸ்டர்ஸ் இன் சீரிஸ் அண்ட் parallel எழுத சொல்லிருந்தேன் அது சம் ஆஃப் தி गर्ल्स வந்து எழுதி சப்மிட் பண்ணிட்டாங்க பாய்ஸ் ஒருத்தவங்க கூட நோ ரெஸ்பான்ஸ் ஃபார் ஃபிசிக்ஸ் ஃபிசிக்ஸ்க்கு இது வரைக்கும் நீங்க எந்த ரெஸ்பான்ஸ்மே பண்ணல பாய்ஸ் பாத்துக்கோங்க இதே ரேஞ்ச் கண்டினியூ ஆச்சுனா பாய்ஸ் ஃபிசிக்ஸ்ல மார்க் ஸ்கோர் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கும் சோ சொல்லிட்டே இருக்க மாட்டேன் பாப்போம் சீக்கிரமா நீங்க வந்து டெஸ்ட் எழுதிறதுக்கு பாருங்க அண்ட் தென் ரெகுலரா ப்ராப்ளம் நோட்ட ப்ராப்ளம் நடத்துற ப்ராப்ளத்தை ப்ராப்ளம் நோட்ல காப்பி பண்ணிட்டு சப்மிட் பண்ணுங்க थैंक यू ஸ்டூடண்ட்ஸ்